முவாய் தாய், முய் தாய் வரலாறு பல நூற்றாண்டுகளாக தாய்லாந்து, சியாம் நாட்டில் தோன்றியது. இது முதலில் போர்க்களத்தில் வீரர்களுக்கான யுத்தக் கலையாக உருவானது, அங்கு உடலை ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது. பின்னர் வைகுரு, வைக்ரும் போன்ற மரபு வழிபாட்டு நிகழ்ச்சிகளின் வழியாகவும் 1920களில் விதிமுறைகள் வகுக்கப்பட்டதன் மூலமாகவும் இது ஒரு விளையாட்டாக வளர்ச்சி பெற்றது. கைகுத்து, முழங்கை, முழங்கால் மற்றும் கால் மண்டி போன்ற 8 உறுப்புகளின் பயன்பாட்டால் இதை 8 உறுப்புகளின் கலை, தி ஆர்ட் ஆஃப் 8 limbs என்று அழைக்கத் தொடங்கினர். நைகானோம்டோம், நைகானோட்டோம் போன்ற வரலாற்று பெருமக்கள் மற்றும் 20ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட சர்வதேச ஆர்வம் ஆகியவை முவாய் தாயை உலகளாவிய அளவில் பிரபலப்படுத்தி அது தாய்லாந்தின் கலாச்சாரத்தின் முக்கிய அங்கமாக மாறச் செய்தன.